எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் சம்பத் வெப் சர்வீசஸ் யூடியூப் சேனல். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது ரயில்வேலேருந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரயில்வேலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு மேல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் ஃபார் என்டிபிசியா இருக்கட்டும், ஜேஇஆ இருக்கட்டும், அப்புறம் எஸ்எஸ்சியா இருக்கட்டும், எஸ்சியா இருக்கட்டும், செக்ஷன் இன்ஜினியரு, ஜூனியர் இன்ஜினியரு, நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்ல வரக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர், அந்த மாதிரி கேட்டகரிஸா இருக்கட்டும், ஏஎல்பியா இருக்கட்டும், குரூப் டியா இருக்கட்டும். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நேற்று 19ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க ரயில்வேலேருந்து. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் லோகோ பைலட், ஏஎல்பின்னு சொல்லக்கூடிய ட்ரெயின் வெட்டக்கூடிய அந்த போஸ்டிங்காக நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின விரிவான ஒரு தகவலை வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ எதுக்காக ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ரோலோகோ பைலட். ஏஎல்பின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்களே இவங்க தான் ஏஎல்பி. ரொம்ப சூப்பரான போஸ்டிங், ஜாலியா இருக்கலாம் டிராவலிங்லயே. நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகலாம். ஃப்ரீ மைண்டடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி போஸ்டிங்காக தான் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளிகேஷன் என்னைக்கு வந்து ஓப்பன் ஆகுதுன்னா, இன்னைக்கு தான், ஜனவரி 20ஆம் தேதி 2024, இந்த வருஷத்தோட ஜனவரி மாதம், அதாவது இன்னைக்கு 20ஆம் தேதி அப்ளிகேஷன் வந்து நீங்க அப்லோட் பண்ண ஆரம்பிக்கலாம். சரி, அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம் ஆன்லைன்ல. இதோட க்ளோசிங் டேட் எப்பன்னு பாத்தீங்கன்னா, இதோட க்ளோசிங் டேட் வந்து 19/2/2024, எக்ஸாக்டா ஒரு மாசம் கேப் கொடுக்குறாங்க. 19/2/2024 பிப்ரவரி, அடுத்த மாசம் 20ஆம் தேதி வரைக்கும், 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து நீங்க அப்ளை பண்ணியாச்சு. டேட் ஆஃப் மாடிஃபிகேஷன் வந்து எப்போ பண்ணலாம்? அப்ளை பண்ணியாச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து இன்கேஸ் அப்ளை பண்ணும்போது ஏதாவது எரர் வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் எப்போ வந்து நீங்க மாடிஃபை பண்ணிக்கலாம்னா, 20/2/2024 இருந்து 29/2/2024 வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாசம், அடுத்த மாசம் 20ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரைக்கும் நீங்க இதை மாடிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் ஏதாவது எரர் இருக்கு, இல்ல கரெக்ஷன் இருக்கு அப்படின்னா அதை நீங்க வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து அஸ்ட்ரோலோகோ பைலட்டோட இந்த போஸ்டிங்க்கு வந்து எவ்வளவு ஸ்கேல் ஆஃப் பே அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிஷியல் பே வந்து 19,900 அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாக்டா நீங்க ஃபர்ஸ்ட் மாசம் சேலரி வந்து ஒரு 26ல இருந்து 28க்குள்ள நீங்க வாங்குவீங்க, எல்லாம் பிடித்தம்லாம் போக. அதே மாதிரி இயர் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, ஏஜ் லிமிட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். சரிங்களா? அப்போ 1/7/2024 அந்த டேட்டோட உங்களோட ஏஜ் லிமிட் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். எவ்வளவு வேகன்சி? டோட்டல் வேகன்சினா 5696 மொத்தமா ஓவராலா இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லா ஆர்ஆர்பியும் சேர்த்து 5696 வேகன்சி இருக்கு ஏஎல்பி போஸ்டிங், அசிஸ்டன்ட் லோகோ பைலட் போஸ்டிங்க்கு. ஏஜ் லிமிட் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து எவ்வளவு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம். சரியா? ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து என்னென்ன கொடுத்தாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்க்கலாம். ஓகே. அப்புறம் பிசிக்கல் ஃபிட்னஸ், உங்களுக்கு வந்து கண் பார்வை திறன் எவ்வளவு இருக்கணும்னா, A1 மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ல இருக்கணும். A1 மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ல நீங்க வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் விஷனோட அந்த ரேஷியோ வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நியர் விஷன் அந்த இது கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க, மெடிக்கல் ஸ்டாண்டர்டு. அதே மாதிரி நீங்க வந்து எல்லா இந்த டாக்டர் வெரிஃபிகேஷன் போனோடனே இந்த மஸ்ட் பாஸ் டெஸ்ட் ஃபார் கலர் விஷன், பைனாகுலர் விஷன், இந்த டெஸ்ட் எல்லாம் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்க பாஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் நைட் விஷன், மெசோஃபிக் விஷன், இது எல்லாத்துலயுமே வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து பாஸ் பண்ணி ஆகணும். சரிங்களா? அப்பதான் உங்களுக்கு வந்து ஏஎல்பி போஸ்டிங் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நேஷனாலிட்டி வந்து நீங்க ஒரு இந்தியனா இருக்கலாம், இல்ல சிட்டிசன் ஆஃப் நேபாளா இருக்கலாம், இல்ல பூட்டானா இருக்கலாம். சரிங்களா? மற்றதெல்லாம் ஓகே. அப்புறம் ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும்னு சொன்னேன். இப்போ எஸ்சிஎஸ்டிக்கு வந்து 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அப்படின்னா இந்த 30ல இருந்து ஒரு 5 கூட்டிங்கன்னா 35 வயசு வரைக்கும் வந்து எஸ்சிஎஸ்டி வந்து இந்த எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஓபிசி நான் கிரீமி லேயர்னா உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 8 லட்சத்துக்கும் குறைவா இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் வந்து, நீங்க ஒரு ஓபிசியா இருக்கிறீங்க, ஓபிசி கேண்டிடேட்டா, பிசி எம்பிசி ரெண்டுமே சேர்ந்து வருவாங்க.
உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 8 லட்சத்துக்கும் கீழே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அப்போ 30+3 33 வயசு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன்னா நீங்க வந்து சர்வீஸ்ல இருக்கீங்க, ஆம், 6 மாசத்துக்கு மேல உங்களோட சர்வீஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒரு அன்ரிசர்வ்டு ஆர் எக்கனாமிக்கலி வீக்கர் செஷன், நீங்க ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கிறீங்க, நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 வருஷம் ஏஜ் லிமிட் கொடுக்குறாங்க, ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்து ஓபிசி நான் கிரிமி லேயர்ல வரீங்கன்னா உங்களுக்கு 6 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்து நீங்க ஒரு எஸ்சி/எஸ்டி கம்யூனிட்டியில வரீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகே. ஓவராலா மற்ற கேட்டகரியில நீங்க கொஞ்சம் பாத்துங்க. ஸோ அப்போ உங்களோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து ரொம்ப முக்கியம். இதுல டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்கல்ல, அது வந்து ஓகே ஆயிடும். ஓகே. அதுக்கு அடுத்து வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட், இல்லை எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ஃபர்ஸ்ட் யாரா இருக்குன்னா யாரெல்லாம் எஸ்சி/எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், மைனாரிட்டிஸ், எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கம்யூனிட்டி, பேக்வேர்ட் கிளாஸ், இதெல்லாம் யாரெல்லாம் சார்ந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து 250 ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம மற்றவங்க எல்லாருக்குமே சீரியல் நம்பர்ல இல்ல, இது நான் இப்ப இந்த 2வது சீரியல் நம்பர் இல்லாம மற்ற எல்லாருக்கும் வந்து 500 ரூபாய் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. யார் யாரெல்லாம் சிபிடி 1 வந்து அட்டன் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும் அந்த ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலேட்டர் சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி உங்களோட ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து ஆன்லைன் மூலமா பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல வந்து நெட் பேங்கிங், டெபிட் கிரெடிட் கார்டு, அப்புறம் யூபிஐ மூலமா நீங்க பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் கிளாஸ்னு ஒன்று சொல்லியிருக்காங்கல்ல, இபிசி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யாரெல்லாம் வந்து எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா யாரோட குடும்ப வருமானம் 50,000க்கும் கீழே இருக்கு, ஆண்டு வருமானம் வந்து 50,000க்கும் கீழே இருக்கு, அவங்க எல்லாம் வந்து எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. அப்போ நீங்க வந்து இந்த எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க இதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து சப்மிட் பண்ணணும். யார் யார் மூலயமாலாம் சர்டிஃபிகேட் வாங்கலாம்னா தாசில்தார் லெவல் வரைக்கும் இருக்கக்கூடிய ரெவென்யூ ஆஃபீஸர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை, மாவட்ட நீதிபதி கிட்ட வாங்கணும். அதுக்கடுத்து வந்து லோக்சபா உங்களோட மக்களவை தொகுதி இருக்குல்ல, எம்பி எலெக்ஷன்ல வருவாங்களா, மக்களவை தொகுதி சம்பந்தப்பட்ட நீங்க லோக்சபா எம்பிட்ட வாங்கலாம், இல்ல ராஜ்யசபா எம்பி உங்களோட தொகுதி சம்பந்தப்பட்ட ராஜ்யசபா எம்பிட்ட வாங்கலாம், இல்ல வந்து யூனியன் மினிஸ்டர் யார்கிட்ட வேணாலும் நீங்க இந்த எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸ் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ். இப்போ உங்களுக்கு எக்ஸாம் வந்து எத்தனை ஸ்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் ஒரு எக்ஸாம் சிபிடி 1, செகண்ட் ஸ்டேஜில் ஒரு எக்ஸாமு, அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் சிபிஏடி ஆப்டிடியூட் டெஸ்ட், அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அப்புறம் மெடிக்கல் எக்ஸாம். இது எல்லாம் சேர்த்து கிளியர் பண்ணாதான் நீங்கள் ஏஎல்பிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து செலக்ட் ஆகும். சரிங்களா? உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஷெட்யூல் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே எப்போ எக்ஸாம்னு சொல்லிட்டு ஆர்ஆர்பி வெப்சைட்டில் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி எஸ்எம்எஸ்ல இமெயில் மூலயமா சொல்லுவாங்க. இன்கேஸ் ஏதாவது வென்யூ சேஞ்ச் பண்றாங்க, எக்ஸாம் சென்டர் சேஞ்ச் பண்றாங்க, டேட் வந்து இல்ல ஷிஃப்ட் வந்து சேஞ்ச் பண்றாங்க,
இல்ல. ஒரு நிமிஷம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து எந்தெந்த எங்க நடக்க போகுது அப்படின்றத வந்து எஸ்எம்எஸ் மூலியமா சொல்லுவாங்க. நீங்க வந்து இல்ல எனக்கு இந்த ஷிஃப்ட் இங்க வேணாம், வேற ஏதாவது மாத்தி குடுங்கன்னா அப்படிலாம் மாத்தி குடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ ஸ்டேஜ் 1 சிபிடி 1ல என்னென்ன வருது பார்க்கலாம். சிபிடி 1 வந்து மொத்த சிலபஸ் என்ன ரொம்ப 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 முக்கியமானது சிலபஸ். ஸோ அப்போ சிலபஸ் வந்து கையில் எடுத்து நீங்க பிரிண்ட் பண்ணி வச்சுங்க. மொத்தம் வந்து 60 நிமிஷம். டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து 75. ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு ஒரு மார்க்னா 75 மார்க்கு. நெகட்டிவ் மார்க் இருக்கு 3 மார்க். அதாவது 3 கொஸ்டின் நீங்க தப்பு பண்ணீங்கன்னா 1 மார்க் வந்து நெகட்டிவ் மார்க். சரிங்களா? அப்போ நார்மலைசேஷன் ஆஃப் மார்க் இருக்கு. அதே மாதிரி இதுல என்னென்ன சிபிடி 1ல என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா மேக்ஸ், மென்டல் எபிலிட்டி, அது உள்ள சிலபஸ்லாம் பார்த்துங்க. மென்டல் எபிலிட்டி, ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ், இது 4மே வரும். சரிங்களா? அப்போ மேக்ஸ், மென்டல் எபிலிட்டி, ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ் 4மே இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து செகண்ட் ஸ்டேஜ் சிபிடியில் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி வந்து மொத்தம் அதோட பேட்டர்ன் சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி வந்து 2 மணி நேரம் 30 நிமிஷம் இருக்கும். அதாவது 2.5 மணி நேரம். மொத்தம் டோட்டல் வந்து 175 கொஸ்டின். பார்ட் ஏவில் வந்து 90 நிமிஷம் 100 கொஸ்டின். பார்ட் பியில் வந்து 60 நிமிஷம் 75 கொஸ்டின். ஓகேங்களா? இதுலேயும் நெகட்டிவ் மார்க் இருக்கு. பார்ட் ஏ ஓகே. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்ட் ஏல யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பார்ட் பியில் வந்து சிபிடி 2ல வந்து அலோவ் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி மார்க்ஸ் ஸ்கோர்ட் இன் பார்ட் ஏ ஷால் பி கண்டக்டட் ஃபார் சார்ட்டிங் ஆஃப் வேலிடேட் ஃபார் ஃபர்தர் ஸ்டேஜஸ். இப்போ இந்த பார்ட் ஏ இருக்குல்ல, சிபிடி 2 பார்ட் ஏ, அதில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகணும். சரிங்களா? மார்க் ஸ்கோர் பண்ணாதான் உங்களை வந்து ஃபர்தர் ஸ்டேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. சரியா? ஓகே. அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். பார்ட் ஏல வந்து என்னென்ன இருக்கு? மேக்ஸ் இருக்கு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், அதுக்கு அடுத்து வந்து பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங், அடுத்து வந்து ஓகே. இதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணணும். அடுத்து பார்ட் பியில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பார்ட் பியில் வந்து இது வந்து குவாலிஃபையிங் தகுதி தேர்வு மட்டும்தான். ஒன்லி a qualifying test in nature and shall have questions from the various state syllabi as prescribed in Directorate General of Training. அதாவது உங்களுக்கு வந்து இந்த டெக்னிக்கல் சம்பந்தமான கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் பியில் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. வந்து அடுத்த சிலபஸ் ஆஃப் வேரியஸ் ஸ்டேட். இந்த வேரியஸ் ஸ்டேட்டுக்கு வந்து சிலபஸ் எங்க இருக்குல்ல, நீங்க இதுல dgt.gov.in அப்படின்ற டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ட்ரைனிங் ஜிஓவி அப்படின்ற வெப்சைட்ல வந்து நீங்க செக் பண்ணி அந்த சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, டிகிரி டிப்ளமோ கேண்டிடேட்ஸ் ஹேவ் டு செலக்ட் ஒன் ட்ரேட் ஃப்ரம் த லிஸ்ட் ஆஃப் ட்ரேட்ஸ் எகெயின் ஃப்ரம் இன்ஜினியரிங் டிசிப்ளின். அதாவது டிகிரி டிப்ளமோ கேண்டிடேட் வந்து ஏதாவது ஒரு ட்ரேட் மட்டும் தான் நீங்க செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, குவாலிஃபிகேஷன் வைஸ் குரூப்பிங் ஆஃப் ட்ரேட். ஓகே. இது நீங்க கொஞ்சம் பிரீஃபா பாத்துங்க. அடுத்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட், கம்ப்யூட்டர் பேஸ்டு சிபிஏடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க 2 சிபிடி முடிச்சோன்னா அடுத்து சிபிஏடி டெஸ்ட் இருக்கும். ஓகே. அதுக்கு அடுத்து வந்து நீங்க சிபிஐடிலையும் இது பண்ணி கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கரெக்டா இருக்கும் கடைசியா. அப்புறம் ஹவு டு அப்ளை கொடுத்துருக்காங்க. நீங்க எப்பயுமே ஆன்லைன்ல அப்ளை பண்ற மாதிரி தான் எல்லா எக்ஸாமுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. ஸோ ஃபோட்டோ, ரீசன்ட் ஃபோட்டோ இருக்கணும். அதே மாதிரி வந்து சிக்னேச்சர் இருக்கணும். இன்கேஸ் நீங்க எஸ்சி எஸ்டி இருக்கீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ரெடியா இருக்கணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து நீங்க வந்து உங்களோட கன்சர்ன் ஆர்ஆர்பிக்கு அப்ளை பண்ணிங்க. சென்னைன்னா சென்னைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. போபால்னா போபால், பெங்களூர்னா பெங்களூர். இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான தகவல் நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த தகவல் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆர்ஆர்பியில் வந்து ரயில்வே எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாம். நிறைய பேர் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் செட்டில்ட் ஆகிடும். சந்தோஷமான வேலை. ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.